இன்றைக்கி நம்ம கிச்சனில் பச்சை பட்டாணி சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டாணியை குக்கரில் வேக வச்சுப்போம். இதை நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் குக்கரில் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் பட்டாணி. இப்போது இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். நான் குக்கரில் விசில்லாம் விட மாட்டேன். இதை பாருங்கள், இதை போட்டிருக்கோம். நல்லா தண்ணி சூடு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். நான் அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடிய ஓட்டெல்லாம் நல்லா தெரியுதான்னு பார்த்துக்குங்க. அடுப்பு இல்லாமல் இருக்கணும். இப்போது நம்ம இதை மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணணும். நீங்கள் டைம் பார்த்துக்குங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. ஆனால் கரெக்டாக 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனால் விசில் வராது. உங்களுக்கு இந்த குக்கர்லேயும் மேலே வழியாது. ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம கொதி வந்தோடனே மூடி 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து கேஸ்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அதை திறந்துடலாம். இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு. விசிலே விடலை, அப்படியே சிம்மில் வச்சு தான் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம அடுத்தது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். எண்ணெய் சட்டி சூடாகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம உப்பு நம்ம பட்டாணிலேயே போட்டுட்டோம். அதனால் உப்பு போட வேண்டியதில்லை. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் போட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம அந்த வேக வச்சுருக்கிற பட்டாணியை இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். கடலை மாவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை. கொதிச்சோன்னே நல்லா கெட்டியாகிட்டு பாருங்கள். மல்லித்தழையும் போட்டு
இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஜூஸ் கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கேரட் போட்டுக்கலாம், கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம கிச்சனில் பச்சை பட்டாணி சுண்டல் பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.